நம்ம இன்னைக்கு சூப்பர் டேஸ்ட்டில் மைசூர் போண்டா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் ப்ளீஸுங்க. பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாவு எதுவும் அரைக்காமல் நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த போண்டா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் ஒரு பவுலில் 1/4 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அதுதான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ இதெல்லாம் 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு வெங்காயத்தை ரொம்ப குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை 1-2 பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்து பண்ணுறோம், கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தான் சேர்த்துருக்கேன், தயிர் சேர்த்த கப்பில் சேர்த்ததுனால அப்படி இருக்குது. நம்ம வடைக்கெல்லாம் உளுந்து மாவெல்லாம் அரைப்போம்ல, அந்த பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட 1/2 கப் போல் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற தயிர் பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். இது போல் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிறது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஊற வைக்கலாம். அரையிலிருந்து 1 மணி நேரம் போல் ரெஸ்ட் விட்டுக்கோங்க. இதை ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போது கிட்டத்தட்ட 1 ஹவர் போல் ஆகியிருக்கு. மாவு ரெடியாக இருக்குது. கை வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. கையில் தண்ணி தொட்டுட்டு மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அழகாக எண்ணெயில் சேர்த்துருங்க. அழகாக உள்ளே சேர்த்துக்கோங்க. இது ஒன்றோட ஒன்று ஒட்டலாம் செய்யாது, அதனால் நிறையவே சேர்த்து பொரித்து எடுத்துடலாம் ஒரே டைமில். லைட்டாக செட் ஆனதுக்கப்புறமா பொறுமையாக கலந்து விடலாம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு நம்மளுக்கு கிறிஸ்பாக வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா உப்பலாம் மேலே நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது அப்படியே சூடாக சட்னி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த மைசூர் போண்டாவை இன்றைக்கே போய் ட்ரை பண்ணுங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாவ் எ நைஸ் டே.